ஒலி ஒலி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்ல்ட் ரெடிஸ் கும்பகோணம் யூடியூப் சேனல். அண்ட் இந்த சேனலில் நம்ம அவுஜான் ஸ்டுடியோ மாஸ்டர் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தட் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் டிஜிட்டல் வாய்ஸ் கிளாக். வேர்ல்ட் ரேடியோஸில் லான்ச் பண்ணியிருக்கிற எக்ஸ்க்ளூசிவான ஒரு ப்ராடக்ட். அண்ட் இது வேர்ல்ட் ரேடியோஸில் ஸ்பெசிஃபிக் நேம் கொடுத்துருக்காங்க, வேர்ல்ட் டாக் டைம், அதாவது உலகம் பேசும் நேரம். நாம் உறங்கினாலும் இந்த கிளாக் உறங்காது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் ரியல் டைம் கிளாக். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஆடியோ ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் இது அனைத்து மதம் மற்றும் மொழிகளுக்கு செய்து தரப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பிள்ஸ், சர்ச்சஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ்க்கெலாம் செய்து தரப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சர்ச்சில் பைபிள் வசனங்கள் வேணும்னா அது வந்து ஆடியோ வெர்ஷனாகவே உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் ஹிந்து கோயிலெலாம் பார்த்திங்கன்னா பக்தி பாடல்கள் பதிவு பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மூலவருக்குள்ள பாடலும் உங்களுக்கு பதிவு பண்ணுவாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்குறவங்களோட பேர், கோயிலோட பேர், கோயில் அமைந்திருக்கும் ஊர் உங்களுக்கு ஆடியோ வெர்ஷனாகவே கிடைக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பியூராகவே ஏசி ஆப்ரேஷன். ஸோ இதோட பாடி ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா இது வந்து ரெக்டாங்குலர் ஷேப், ரொம்ப காம்பேக்டான டைப். அண்ட் கலர் பார்த்திங்கன்னா அட்ராக்டிவ் கலரில் கொடுத்துருக்கோம். அண்ட் ஃப்ரண்ட் பேனல் பார்த்திங்கன்னா 2 லைன் எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 6 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெனு, மியூட் பட்டன், அப் பட்டன், டவுன் பட்டன், எஸ்கேப் பட்டன் அண்ட் ஓகே பட்டன். ஸோ இதில் வந்து நீங்கள் எஸ்கேப் வெளில வரணுன்னா எஸ்கேப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா வெளில வந்துடலாம். ஸோ திருப்பி நீங்கள் உள்ளே போகணுன்னா மெனு பட்டனை கிளிக் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2-வே ஸ்விட்சிங் ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. அலாரம் ஆன் அண்ட் ஆம்ப் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் பேனல் பார்த்திங்கன்னா வால் மவுண்ட் பண்ணுறதுக்காக 2 ஹூக் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சைடில் பார்த்திங்கன்னா கூலிங் ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ப்ராசஸருக்காக. ஸோ அண்ட் இந்த சைடில் ஒரு ஏசி சாக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஏசி கார்ட் கொடுத்துருக்காங்க. ஆடியோ அவுட்புட்கான போனோ சாக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 லைன் டிஸ்பிளே ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ என்னென்ன டிஸ்பிளே ஆகும்னா ரியல் டைமு, டேட், இயர், மந்த் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ப்ளஸ் நீங்கள் எந்த சாங் ஓடுதோ அதோட நியூமெரிக்கல் நம்பரும் இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ உங்களுக்கு நான் இப்போ இதை லைவ் டெமோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அலாரத்தோட ஏசி கார்டை வந்து நான் மெயின் ஸ்விட்சில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆம்போட ஏசி கார்டு வந்து அலாரத்தோட ஏசி சாக்கெட்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணுறேன். ஸோ இதோட டைம் காமிக்கும் உங்களுக்கு. ஆஃப் பண்ணும் போது நீங்கள் ஆம்பை எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கப்புள்டு ஒயர் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஆடியோ அவுட்புட்லேருந்து ஆம்போட ஆக்ஸில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ உங்களுக்கு டைம் செட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ 4:59 வச்சுருக்கேன். ஸோ 1 மினிட் கழித்து 5 o'clock அங்கே சாங் ப்ளே ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அலாரம் ஆன் ஆகி ஆம்ப் ஆன் ஆகி சாங் ப்ளே ஆகும். ஸோ உங்களுக்கு டிஸ்பிளேயில் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்துணியாரை பாடுவோம், அந்துணியாரை பாடுவோம். ஸோ இப்போ உங்களுக்கு சாங் ப்ளே ஆகுது. உயிரை பலியாய் தந்து மனித மாண்பை காப்போம், நாம் மனித மாண்பை காப்போம். அந்துணியாரை பாடுவோம், அன்பு செய்து வாழுவோம். உயிரை பலியாய் தந்து மனித மாண்பை காப்போம், நாம் மனித மாண்பை காப்போம். நேரம் மாலை 5 மணி. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏசாயா 49:15. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சாங் ப்ளே ஆகும்.
ஸோ சர்ச்க்காக ரெடி பண்ண கிளாக் இது. நான் உங்களுக்கு டெமோக்காக ப்ளே பண்ணி காமிச்சேன். ஸோ வேர்ல்ட் ரேடியோஸில் 3 டைப்ஸ் ஆஃப் மாடல் அவைலபிள். ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் ப்ராடக்ட். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேர்ல்ட் ரேடியோஸ் கும்பகோணம். தேங்க்யூ.